இந்த வீடியோவை சோசியல் மீடியாவில் பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சு. ஒரு கரடி ரோடை கிராஸ் பண்ணும்போது கார்ல அடிபட்டு ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு காட்டுக்குள்ள போயிட்டு இருக்கு. கரடிக்கு அடிபட்டதை பார்த்துட்டு இருந்த ஒருத்தர் ரெஸ்கியூ டீமுக்கு ஃபோன் பண்ணி உடனே வர வச்சு கரடியை ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்துட்டாரு. இங்க இருக்க டாக்டர்ஸும் எப்படியாவது அந்த கரடியை காப்பாற்றணும் சொல்லி பெரிய பெரிய சர்ஜரி எல்லாம் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா அந்த கரடியை ரெக்கவர் பண்ணிட்டே இருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேல சூப்பரா ரெக்கவர் ஆகி அழகா குளிச்சுட்டு ஜாலியா சாப்பிட்டுக்கிட்டே அங்க இருக்கவங்களுக்குள்ள ஹாப்பியா விளையாடிக்கிட்டு வெளியிலலாம் போய் பல்லெல்லாம் விளக்கிட்டு இருக்கு. வீடியோ பிடிச்ச லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க.